தமிழ்நாட்டில் வருகிற 25, 26, 27 ஆகிய 3 நாட்கள் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. தூங்க போகிற இந்த நேரத்தில் இது வரைக்கும் பார்த்தா எந்த ஒரு மாவட்டத்துக்கும் லீவ் வரல. பட் பார்த்தா இதுக்கு மேலே உங்களுக்கு வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குப்பா. தென் மாவட்டங்களில் பார்த்தா உங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ நெல்லை தென்காசியில் நாளைக்கு மிக கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ தான் நியூஸ் வந்திருக்கு. ஸோ 9:30 மணிக்கு தான் நியூஸ் வந்திருக்கு. நியூஸ் வந்தாலே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன்ப்பா. ஸோ நாளைக்கு அடுத்தடுத்து பண்ணால் பல மாவட்டங்கள் லீவ் வரப்போதுப்பா. ஸோ லீவ் ஆடி வந்துருச்சு ஒரு சில மாவட்டங்களுக்கு. அந்த மாவட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கௌதம் சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் மாவட்டம் இப்போ எந்த மாவட்டம் மழை பெய்யுதுன்னு சொல்லி மாவட்டத்து பேரை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்ஸ்டாலி வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெல்லை தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு ஸோ லீவ் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு தினம் பொறுத்த வரைக்கும் வேணும் அந்தளவுக்கு பண்ணால் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. அலாட் பண்ண உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை தொடர்ந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கன்னியாகுமரி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை, விருதுநகர், அரியலூர், கடலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களிலும் உங்களுக்கு அதிக கனமழைக்கான எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமுதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மழையானது அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ந்து வெளுத்து வாங்கும்ப்பா. ஸோ இந்த கனமழையை பொறுத்து உங்களுக்கு அடுத்தடுத்து லீவ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ லீவ் வர வர நம்ம சேனலில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் நியூஸ் சென்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீ நைட்டு 11 மணிக்கு மேலே லீவ் வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். 11 மணிக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா நாளைக்கு மார்னிங் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஸ்டே டியூன்டுப்பா. லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ தட்ஸ் இட்ப்பா. வீடியோ என் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே செல்ல குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ லீவ் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.